5 மணி நேரத்தில் ஒரு செட் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ண முடியுமா? இன்றைக்கி நாங்கள் பண்ணியிருக்கிறோம். இந்த ஒர்க் எங்கே பார்த்துருக்கோன்னா, தூத்துக்குடி மாவட்டம் வேம்பாரில் தான் பண்ணியிருக்கிறோம். 5 மணி நேரத்தில் முடித்ததும் ரொம்ப சின்ன செட் ஒர்க்குன்னு நினச்சிடாதீங்க. இந்த செட்டோட சைஸுன்னு பார்த்தா 35க்கு 20, ஒரு மீடியமான செட் ஒர்க் தான். எப்போவுமே நாங்கள் பண்ணுற செட்டுக்கு தேவையான எல்லா ட்ரெஸ் ஒர்க்குமே முன்னாடியே ஒர்க் ஷாப்பில் வச்சு ரெடி பண்ணிடுவோம். அதனால தான் எங்களால் எல்லா செட் ஒர்க்குமே ரொம்ப சீக்கிரமாகவே முடிக்க முடியும். அதே மாதிரி தான் இந்த செட் ஒர்க்லேயும் பண்ணியிருந்தோம். அதனால தான் எங்களால் இந்த செட் ஒர்க்கை நாங்கள் நினச்சத விட ரொம்பவே சீக்கிரமாக முடிக்க முடிஞ்சது. செட் ஒர்க்குமே ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. கஸ்டமருக்குமே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. கஸ்டமரே ஆச்சரியப்பட்டாங்க, எப்படி இவ்வளோ சீக்கிரம் முடிச்சோம்னு. உங்களுக்கும் இதே மாதிரி ஒரு செட் ஒர்க் பண்ணால் நம்மளோட பெஸ்ட் வெல்டிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் பார்க்குற வேலை எல்லாத்தையும் வீடியோ பார்க்கணுன்னா நம்மளோட பெஸ்ட் வெல்டிங் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.